friends. Hi friends, welcome to Neha's Craft Box channel. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்களே என் கூட ஃப்ரெண்ட் ஆகிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வந்து ஒரு வாட்டர் ஃபால்ஸ் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி நான் வந்து ஒரு கேக் வாங்கினேன். அந்த கீழே இருக்குள்ள அந்த அட்டை எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு பேப்பர் வந்து வேஸ்ட் நியூஸ் பேப்பர் ஒரு பேப்பர் வந்து கவர் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி பேப்பரை வந்து நல்லா கசக்கிக்கோங்க. கசக்கிறதுல எப்படி கசக்கணும், கசக்கிட்டு மேலே வந்து பாதி வரைக்கும் கசக்கிட்டு மேலே வந்து இந்த மாதிரி ப்ளெயினாக இருக்க மாதிரி பார்த்துட்டு அதை கசக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதை வந்து நம்ம இந்த மாதிரி நிறைய நம்ம பேப்பரை வந்து கசக்கி பால் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஒரு குட்டி பால் மாதிரி மேலே வந்து கசங்கெல்லாம் தெரியக்கூடாது, இப்படி ப்ளெயினாக இருக்கணும். அந்த மாதிரி பார்த்து கசக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இதை ஃபுல்லாத்தையும் ஹாட் க்ளூ போட்டு இந்த அட்டை மேலே வந்து எல்லாத்தையும் ரவுண்டாக அப்படியே ஒட்டிக்கோங்க. நான் ஒட்டுற மாதிரி பார்த்து இது ஃபுல்லாக ரவுண்டாக ஒட்டிக்கோங்க. நீங்கள் இதை சின்னனாலும் பண்ணலாம், பெருசானாலும் பண்ணலாம், கார்ட்போர்ட் அட்டையில் கூட பண்ணலாம், இல்லை உடஞ்ச பிளேட் அந்த மாதிரி எதில் வேணாலும் பண்ணிக்கலாம். நான் இந்த அட்டை வேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு இதில் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி கசங்கின பேப்பரில் தான் பண்ணல, பெரிய பெரிய கூழாங்கல் இருக்குல்ல அதில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த பண்ணால் ரொம்ப வெயிட்டாக இருக்கும். இந்த மாதிரி பேப்பரில் பண்ணால் வெயிட்லெஸ்ஸாக இருக்கனால தான் நான் இந்த மாதிரி பேப்பரில் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நம்ம ஃபுல்லாக அந்த கீழே இருக்க ரவுண்ட் ஒட்டியாச்சு. இதுக்கு மேலே இன்னொரு பேப்பர் இதே மாதிரி கசங்க பேப்பர் எடுத்துகிட்டு அதுக்கு மேலே வந்து 2 பால் நம்ம வந்து இதே மாதிரி ஒட்டிக்கலாம். ஏன்னா வாட்டர் ஃபால்ஸ் வந்து மேலேருந்து வளைஞ்சு வர மாதிரி இருக்குல்ல, அதனால தான் நம்ம இந்த மாதிரி ஒரு 2 பால் எடுத்து மேலே ஒட்டியாச்சு. ஒட்டிட்டு அதுக்கு மேலேயும் இன்னொரு பால் எடுத்து இதை ஒட்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதுக்கு மேலேயும் நம்ம ரெண்டு பால் எடுத்து அதுக்கு மேலே ஒட்டிக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ அவ்வளோ ஹைட்டில் நம்ம ஒட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக ஒட்டி முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு இது எல்லாத்துக்கும் நான் ஒரு ப்ரௌன் கலர் பெயிண்ட் பண்ணுறேன். இது வந்து கலர் ப்ரௌன் கலரில் இருக்கிறவங்கள, அதனால் நான் வந்து பாறையெல்லாம் ப்ரௌன் கலரில் இருக்கிறனால ப்ரௌன் கலர் பண்ணேன். நீங்கள் பிளாக் கலர் இருந்துச்சுன்னா பிளாக் கூட பண்ணிக்கலாம், ப்ரௌனும் பண்ணிக்கலாம். எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த கலர் பண்ணிக்கோங்க. நான் இது ஃபுல்லாத்துக்கு ஒரு ப்ரௌன் கலர் அக்ரிலிக் கலர் எடுத்துகிட்டு பெயிண்ட் பண்ணுறேன். இதில் வந்து நம்ம வாட்டர் மிக்ஸ் பண்ணி அடிச்சுக்கலாம், ஏன்னா பேப்பர் தானே நல்லா உறிஞ்சிக்கும். ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும் காயறதுக்காக. ஆனால் கொஞ்சம் நல்லா வாட்டர் மிக்ஸ் பண்ணியே அடிச்சுக்கோங்க, நம்மளுக்கு பெயிண்ட்டும் கொஞ்சம் சேவ் ஆகும். அப்புறம் அந்த ரொம்ப டார்க் ப்ரௌன் வராமல் இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌன் வரும், அதுக்காக அப்படி பெயிண்ட் பண்ணிக்கோங்க. பாருங்க, ஃபுல்லாக நம்ம இந்த மாதிரி ஒரு ப்ரௌன் கலர் பெயிண்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க, பிளாஸ்டிக் பிளேட் இல்லை சில்வர் பிளேட் ஏதாவது எடுத்துக்கோங்க. பிளேட்னு இல்லை, நல்லா வல்வலன்னு இருக்க மாதிரி ஒரு சர்ஃபேஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் இந்த மாதிரி ஹாட் க்ளூ வச்சுட்டு இப்படி நல்லா இப்படி ஸ்ட்ரிப் லைனாக பக்கத்தில் மேலே இப்படி லைனாக போட்டுக்கோங்க. ஏன்னா இதுதான் நம்ம வாட்டர் ஃபால்ஸ்க்கு அந்த ஃபால்ஸ் நம்ம விழுவில் தண்ணி அதுக்காக யூஸ் பண்ண போகிறோம். அதனால் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ரொம்ப பக்கத்தில் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த ஹைட் வேணுமோ அந்த ஹைட்டில் பண்ணிக்கோங்க.
இதை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் இதை காய வைங்க. காய வச்சதுக்கப்புறம் இதை நம்ம பிரித்து எடுத்துட்டோன்னா இப்படி வந்து ஃபுல்லாக நம்மளுக்கு ஒரு இது மாதிரி ஸ்ட்ரிப் மாதிரி பெருசாக கிடச்சிரும். அவ்வளோதான். இதை நம்ம வந்து இந்த வாட்டர் வில்லுலாம் அதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதோட சென்டரில் நம்ம வாட்டருக்காக ப்ளூ கலரில் நான் ஒரு ஸ்கை ப்ளூ கலர் பெயிண்ட் எடுத்துகிட்டு ஸ்கை ப்ளூ கலர் பெயிண்ட் பண்ணுறேன். நீங்களும் இதே மாதிரி பண்ணிக்கோங்க. நான் இந்த நம்ம ஒரு பாறை எஃபெக்ட் பண்ணால் அதுக்கு மேலே லைட்டாக நான் க்ரீன் கலரில் டச்சப் பண்ணியிருக்கேன். ஏன்னா பாறையெல்லாம் அப்படியே ஃபுல்லாக ப்ரௌனாக இருக்கலாம், லைட்டாக பாசி பிடிச்சிருக்குல்ல, அதனால நான் வந்து க்ரீன் கலர் டச்சப் பண்ணியிருக்கேன். அதே கொஞ்சம் சொதப்பிருச்சு. நீங்கள் பண்ணால் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படி ப்ளெயினாக இருந்தாலுமே அழகாக தான் இருக்கும். அவ்வளோதான். நம்ம ஃபுல்லாக ப்ளூ கலரில் பெயிண்ட் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த சைடில் இருக்கும்ல, அந்த அட்டை நம்ம வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் ப்ளெயினாக இருக்குல்ல, அதுக்கு ஃபுல்லாத்தையும் நான் ஒரு டார்க் க்ரீன் கலர் பெயிண்ட் எடுத்துகிட்டு அதுக்கு ஃபுல்லாத்துக்கும் க்ரீன் கலர் பெயிண்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி ஃபுல்லாத்துக்கும் டார்க் க்ரீன் கலர் பெயிண்ட் எடுத்துகிட்டு பெயிண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. எல்லாம் பெயிண்ட்லாம் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு அந்த வாட்டர் ஃபால்ஸ் எடுத்து நம்ம பிரிச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் எப்படி பிரிக்கிறேன், அந்த மாதிரி பார்த்து பிரிச்சுட்டு அதில் செட் பண்ணிக்கலாம். நான் ரொம்ப பக்கத்தில் லைன் போடாமல் தள்ளியே போட்டேன். இது கொஞ்சம் சரியாக வரல. ஆனால் லாஸ்ட்டு வீடியோட ஃபினிஷிங்கில் வந்து நான் என்ன பண்ணியிருப்பேன்னா, இதே மாதிரி கொஞ்சம் குட்டியாக பக்கத்தில் போட்டு இந்த மாதிரி வாட்டர் ஃபால்ஸ் எடுத்து இதை ஒட்டிட்டு அதுக்கு மேலே அதை ஒட்டியிருப்பேன். அதை வந்து காமிச்சிருக்க மாட்டேன். நீங்கள் அதனால் நான் பண்ணுற மாதிரி பண்ணாமல் ரொம்ப பக்கத்தில் ஒட்டிக்கோங்க. நம்மளுக்கு ஷார்ட்டாக இருந்தாலுமே போதும், அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஏன்னா தண்ணிலாம் நிறைய நல்லா நெருக்கமாக இருந்தால் தானே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதனால் அப்படி நான் இந்த வீடியோட எண்டிங்கில் காமிச்சிருப்பேன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு அந்த நம்ம ஒரு வாட்டர் எஃபெக்ட் விடுறதுக்காக அந்த ப்ளூ கலரில் பெயிண்ட் பண்ணோம்ல, அதில் ஃபுல்லாத்துலேயுமே சும்மா சர்க்கிளாக அங்கங்கே இது ஹார்ட் க்ளூ வச்சுட்டு இதேமாரி அங்கங்கே சும்மா சர்க்கிளாக அங்கங்கே ட்ரா பண்ணிடுறேன். அவ்வளோதான். அவ்வளோதான். நம்ம வந்து இப்போது வந்து ஆல்மோஸ்ட் வாட்டர் ஃபால்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி நான் ஆர்டிஃபிஷியலாக புல் இதெல்லாம் வச்சுருந்தேன், சின்ன பிளான்ட்ஸ், இது எல்லாத்தையும் எடுத்து அங்கங்கே நான் ஒட்டி விடுறேன். அதுக்கப்புறம் அந்த வாட்டர் ஃபால்ஸ் மேலே வந்து சும்மா இப்படி ப்ளேனாக தெரியுதுல, அதுலேயும் நான் இதே மாதிரி ஒரு பால் மேலே அந்த பேப்பர் பால் பண்ணிட்டு அதுக்கு மேலே ஒட்டி விட்டுருப்பேன். இந்த மாதிரி எல்லா பக்கமும் இந்த ஆர்டிஃபிஷியலான செடி புல் இது எல்லாத்தையும் எடுத்து அதிலோட ஒட்டி விடுறேன். பாருங்கள், நான் சொன்னல இந்த மாதிரி ஒரு பேப்பர் பால் பண்ணிட்டு இதுக்கு மேலே ஒட்டிட்டு அதுக்கும் நான் ப்ரௌன் கலரில் பெயிண்ட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட வாட்டர் ஃபால்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு.
நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி கூழாங்கல் நான் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு பக்கத்தில் அங்கே எங்கேயும் நீங்கள் செட் பண்ணி ஒட்டிக்கோங்க. எங்கே ஒட்டணும்னு தோணுதோ அந்த இடத்துலலாம் ஒட்டிக்கோங்க. நான் சும்மா அங்கே பக்கத்தில் ஒட்டி விடுறேன். அவ்வளோதான், நம்மளோட வாட்டர் ஃபால்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.